ஹலோ கைஸ், ஹலோ டிடிஸ். இப்போ ரீசெண்டாக ரீபார்ன் வச்சுருக்கவங்களும் சரி, இல்லை ஆல்ரெடி கிளாசிக் 350 வச்சுருக்கவங்களும் சரி, ஹிமாலயன் வச்சுருக்கவங்களும் சரி, மீட்டியார், இந்த வண்டிலாம் காமனாக ஒரு ப்ராப்ளம் இருக்குது. டேப்பட் நாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்ஜின்லேருந்து டிக்கி டிக்கி டிக்கின்னு ஒரு சவுண்டு வரும். ஸோ அந்த சவுண்ட் எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, என்ஜின் மேலே ஒரு பார்ட் இருக்கும். அந்த பார்ட்டோட அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து லூஸ் ஆயிடுச்சுன்னா தான் அந்த சவுண்டு வரும். இது பெரிய இஷ்யூ கிடையாது, பட் இது நம்மளால் சரி பண்ண முடியாது. ஒரு ப்ரொஃபஷனலாக ஆளுங்கிட்ட எடுத்துகிட்டு போய் நம்ம கொடுத்துட்டு இந்த மாதிரி டேப்பட் நாய்ஸ் வருது, அதை சரி பண்ணி தாங்க நம்ம தான் அதை அவங்க கரெக்டாக அளவுலாம் பார்த்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அதை சரி பண்ணி தருவாங்க. இது திரும்பி வராதான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திரும்பி அது லூஸ் ஆகும், அது வந்து திரும்பி வரும். ஸோ ஒவ்வொரு வாட்டி நீங்கள் சர்வீஸில் போகும்போது அந்த டேப்பட் நாய்ஸ் கரெக்டாக இருக்கா, அந்த டேப்பட் உள்ளே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். ஸோ அது பண்ணிட்டீங்கனாலே அது வராமல் தடுக்கலாம்.